ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, காக்டெயிலுக்கு எந்த அளவுக்கு கேஜ் சைஸ் கொடுத்தா அந்த காக்டெயில் ப்ராப்பராக ப்ரீட் ஆகும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதே மாதிரி எந்த மாதிரி ஸ்டிக் அமைக்கணும், எந்த மாதிரி கேஜ் கொடுக்கணும், அப்படி கொடுத்தா நம்ம காக்டெயில் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிற போகிறோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆர்டரை செட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது காக்டெயில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா காக்டெயிலுடைய கேஜ் அளவை தெரிஞ்சிருக்கணும். இந்த கேஜ் அளவை பொறுத்து தான் அந்த காக்டெயிலுடைய ப்ரீடிங் ரிசல்ட்டு, காக்டெயிலுடைய ஹெல்த் ரிசல்ட்டு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அப்போ காக்டெயிலுக்கு ஒரு சரியான ஒரு கேஜ் சைஸ்னால் என்ன அளவுனா 3 அடி நீளம் இருக்கணும், 2 அடி அகலம் இருக்கணும், 2 அடி உயரம் இருக்கணும். இதை காட்டி கொஞ்சம் கம்மியாக நம்ம செட் பண்ணிக்கலாமா அப்படின்றத பார்த்திங்கன்னா 3 அடி நீளம் இருக்கணும், 1.5 அடி அகலம் இருக்கணும், 1.5 அடி உயரம் இருக்கணும். இதுதான் இறுதியான அளவு. இதுக்கு கீழே நீங்கள் ஒரு காக்டெயில் ஒரு பேருக்கு நீங்கள் அளவை நீங்கள் சுருக்குனீங்கன்னா அந்த காக்டெயிலுடைய ஹெல்த் ரொம்ப பாதிக்கப்படும். அதே போன்று ப்ரீடிங் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. என்னுடைய காக்டெயிலுக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய கேஜ் அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 அடி நீளமும் 3 அடி உயரமும் 2 அடி அகலம் கொடுத்துருக்கேன். ஏன் இவ்வளவு லென்த்தான ஒரு நீளமும் உயரமும் நான் கொடுத்துருக்கேன்னா, இந்த காக்டெயில்ன்றது காடுகளில் பறந்து திரிந்து வாழக்கூடிய ஒரு பறவை. அதை நம்ம ஒரு கேஜில் வச்சு அதை நம்ம ப்ரீட் பண்ணுறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடம் ஒரு ஃப்ரீயான ஒரு இடத்த நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் காலையில் எந்திரிக்கும் போது அதனுடைய ரெக்கைகளை விரித்து படப்படன்னு பறக்கும். அதே மாதிரி குளிக்கும்போது தன்னுடைய ரெக்கைகளை முழுக்கவும் விரித்து அது குளிக்கும். அப்போ அந்த கேஜ் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அந்த கேஜ் அந்த ரெக்கைகளில் படக்கூடாது, ஒரு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது. அது ஒரு ஃப்ரீயாக ஃபீல் பண்ணணும். அதே மாதிரி அடிக்கடி அது ரெக்கைகளை அடித்து பறந்து திரியும் பொழுது உங்களுக்கு ப்ராப்பராக எக்கு வைக்கும். அந்த எக்கு வைக்கிறதுல எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. காக்டெயில் ப்ராப்பராக ப்ரீட் ஆகிறதுக்கு தேவையான கேஜுடைய அளவை சொல்லிட்டேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதே போன்று என்ன மாதிரி கேஜ் கொடுக்கலாம், நம்மளுடைய காக்டெயிலுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிற போகிறோம். கடைகளில் இப்போ நிறைய கேஜுகள் நிறையாவே விற்கிது காக்டெயிலுக்கு தேவையான கேஜு. அதில் ரொம்பவும் அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு கேஜுனால் அது சைனா கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைனா கேஜ் தான் அதிகமாக சேல்ஸ் ஆகுது. இந்த கேஜினுடைய யூஸ் என்னென்னா, புதுசாக காக்டெயில் வளர்க்குறவங்க, அழகுக்கு வளர்க்குறவங்களுக்கு வேண்டாம் இது யூஸ் ஆகும். ஏன்னா அந்த ட்ரே கீழே இருக்கும், வேஸ்டேஜ் எடுத்துக்கலாம், தண்ணி தினை வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு செட் ஆகும். ஒரு ப்ராப்பராக ப்ரீடிங் பண்ணுறவங்களுக்கும் அதே மாதிரி அந்த பேர்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சைனா கேஜ் செட் ஆகாது. மேக்ஸிமம் அந்த சைனா கேஜில் உள்ள மிகப்பெரிய ஒரு ஃபால்ட் என்னென்னா, அந்த சைனா கேஜில் அந்த பறவைகள்னால் வாயில் கவ்வி மேலே ஏற முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், ஸ்டீல் கேஜு. இந்த கேஜ் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பறவைகள் ஈஸியாக வாயில் கவ்வி ஏறும். அதே மாதிரி இந்த சைனா கேஜ் அதனுடைய விலை 1900 ரூபா, 1800 ரூபா, 1500 இது மாதிரி விலை வித்தியாசங்கள் வருது. அவ்வளோ காஸ்ட்டும் ஆகுது. நம்ம இந்த மாதிரி ஸ்டீல் கேஜ் நம்மளே சொந்தமாக செஞ்சுக்கலாம். இதில் இந்த க்ரீன் நெட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வலையை நம்ம அவாய்ட் பண்ணணும். இப்போ இந்த நெட்டில் தான் நான் என்னுடைய காக்டெயிலுடைய கேஜ் செட் பண்ணியிருக்கேன். ஆனால் இது நான் பச்சை கிளிக்காக வேண்டி செட் பண்ண கேஜ். ஆனால் இந்த பச்சை நெட்டை நீங்கள் கேஜ் செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக அந்த ஸ்டீல் கேஜ் இருக்கும், அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த பச்சை நெட்டில் நம்ம கேஜ் செய்கிறது என்னன்னா, அதில் ஒரு ஃபால்ட் இருக்குன்னா, அதில் மேலே ஒரு பெயிண்டிங் மாதிரி பூசியிருப்பாங்க. அது காக்டெயில் மேலே ஏற அதை வாயில் கவ்வி இருக்கும்போது அது வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் நார்மலாக ஸ்டீல் கேஜ் இருக்கும், அந்த ஸ்டீலில் இதே மாதிரி ஸ்டீலில் இருக்கும், அதிலே நீங்கள் செஞ்சுக்கோங்க, அது மிக சிறந்ததாக இருக்கும். இப்போ கேஜ் எந்த மாதிரி கேஜ் நம்ம வாங்கி வளர்த்துக்கலான்றதும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம அந்த கேஜில் ஸ்டிக்கு அமைக்கிற முறை எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டிக்கு நான் எப்படி அமைக்கணும்னா, நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டிக்காக இருக்கணும். அந்த ஸ்டிக்கு கம்பு அது கால் உட்காந்துருக்கும் போது நல்லா ஒரு கிரிப்பாக இருக்கணும், ஆடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு மேட்டிங் ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கம்பு ஒரே ஒரு கம்பு வைக்காமல் ஒரு கம்புக்கு 2 கம்பாக வைக்கலாம். கீழே ஒரு கம்பு வைக்கலாம்,
கொஞ்சம் மறைவான பகுதியில் ஒரு கம்பு கட்டி வைக்கலாம். அந்த மாதிரி வச்சோம்னா அது தனிமையாக இருக்கணும்னு நினைக்கிற ஃபீல் பண்ணுற நேரத்தில் அந்த மேற்கம்பில் போய் அது உட்காந்துக்கிறோம். அது மாதிரி நீங்கள் செட் பண்ணி வைக்கலாம். ப்ரீடிங் ரிசல்ட்டு செம்மையாக இருக்கும். நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய பதிவுகள் மிகவும் உங்களுக்கு பிடித்ததாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆர்டர் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் யாஸ் மேக்கிங்.